அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த எஸ்ஏஆர் ஃபார்ம் வாக்காளர் படிவம், இந்த படிவத்தில் நிறைய பேர் நிறையா டவுட்டு கேட்டிருந்தீங்க. நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் ஒரு சிஸ்டர் ஒரு டவுட் என்கிட்ட கேட்டாங்க. அது என்ன டவுட் அப்படின்னா, 2002 நான் ஓட்டு போடலை, வலது பக்கம் எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் அப்பா 2002 ஓட்டு போட்டிருந்தா வலது பக்கம் உங்கள் அப்பாவுடைய பேரை எழுதி, அவருடைய ஓட்டர் ஐடி நம்பரை எழுதி, சட்டமன்ற தொகுதி என்ன பேரோ அதை போட்டு கீழே உங்களுடைய சைனை போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, தேங்க்யூ வெரி மச்.